Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா what is predecessor? Predecessor is a number that comes before the given number. Predecessor அப்படினா என்னன்னா ஒரு நம்பர் அந்த நம்பருக்கு முன்னாடி வர நம்பர் தான் predecessor. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்க்கலாம். நம்மளோட ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சம் என்னன்னு பாத்தீங்கன்னா 7. இதுக்கான ஆன்சர் நம்ம இப்ப பார்க்கலாம். நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் சக்சஸர்னா +1, predecessorனா -1. So 7 -1 equal to 6. So அப்போ predecessor of 7 is 6. And நம்மளோட நெக்ஸ்ட் சம் என்ன பாத்தீங்கன்னா 15. So இந்த சம்முக்கான ஆன்சர் இப்ப பார்க்கலாம். So 15 -1 equal to 14. அப்போ predecessor of 15 என்ன 14. நம்மளோட நெக்ஸ்ட் சம் என்னன்னா 10,000. நம்மளோட நெக்ஸ்ட் சம் என்ன 10,000. சோ இப்போ நம்ம இந்த சம்முக்கான ஆன்சரை பார்க்கலாம். சோ 10,000 -1 equal to 9,999. அப்போ 10,000 ஓட predecessor என்ன 9,999. உங்களுக்கு இப்ப கண்டிப்பா வாட் இஸ் predecessor அப்படி கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. Thank you friends.